ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு ட்ரம் சைசக் சேனல். இது vlog 2. சாயங்கால நேரம் எனக்கு காய்கறி வாங்க போகிற நேரம். காய்கறி வாங்கலான்னு பார்த்தா பக்கத்தில் பேக்கரியை பார்த்துட்டு அது என்னதானே தெரில, பேக்கரியை பார்த்தா சமோசா சாப்பிடணுன்ற சம்பிரதாயத்தை இன்னும் நான் கடைப்பிடிச்சுன்னு இருக்கேன். 7 கழுத வயசாயிடுச்சு, எல்லாம் பழக்கத்தையும் மாற்றினாலும் இந்த சமோசா சாப்பிட்ற பழக்கத்தை வண்டி மாற்றவே முடியலப்பா. பொறுமை சமோசா யாரும் பிடிங்க தின்ற மாட்டாங்க. ஆமாங்க, எனக்கு சமோசா அவ்வளோ பிடிக்குங்க. வந்த வேலையை மறந்துட்டு சமோசா சாப்பிட்டாச்சுல, இப்போ வந்த வேலையை பார்க்கலாம், போய் காய்கறியை வாங்கலாம். ஃபேஸ் கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும், காலையிலேருந்து வேலை செஞ்சு அப்படி தாங்க இருக்கும். வெங்காயம் நல்லாவே இல்லைங்க. இதுல நல்ல வெங்காயத்தை தேடி எடுக்கிறதுக்குள்ள ஐயோ, அதனால நான் ஒரு 3 வெங்காயம் மட்டும் செலக்டிவா எடுத்துக்கிட்டேன். தக்காளி ஒரு 3 எடுத்துக்கிட்டேன், அது போதுங்க எனக்கு. எடுத்து வெங்காய தக்காளி எடை போடுத்துக்கினா அந்த பையன் அவ்வளவுதானு கேவலமா ஒரு லுக்கு விட்டான் பாருங்க. ஐயோ, பனைமரம் மாதிரி வளர்ந்துருக்கு, 3 வெங்காயம் 3 தக்காளி வாங்குறன்ற மாதிரி இருந்துச்சு. என்னடா நேத்து கருகுன கருவேப்பிலை மாதிரி இருந்தா இப்ப என்னடா ஃப்ரெஷ்ஷா இருக்குன்னு பாக்குறீங்களா? நைட்டு வீடியோ போட முடியலங்க, செம்ம டயர்ட். நேத்து ஃபுல் வேலை. அதான் என்ன துறை காலையிலே எங்கேயோ கிளம்புறாருன்னு பார்க்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க, நேற்று ஃபுல்லாக வேலை செஞ்சதில் இன்றைக்கி சமைக்கிற மூடே இல்லை. போய் வெளியில் போய் பன் பட்டர் ஜாம் வாங்கிட்டு வரலான்னு தான் கிளம்புனேன். ஒரு 10:11க்குலாம் அப்பார்ட்மெண்ட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க, ஜில்லோன்னு இருக்கோங்க. நான் மட்டுமே இருக்க மாதிரி கூட ஒரு டைம் ஃபீல் ஆகுனா பார்த்துக்கோங்களேன். ஆனால் அதுவும் ஒரு சில டைம் நல்லா தான் இருக்கும். லைஃப்பில் ப்ரைவசி ரொம்ப முக்கியம் பிக்கில். சரி, நம்ம வண்டி எடுத்துகிட்டு கிளம்புன்னு வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறேன். வண்டி ஸ்டார்ட்டே ஆகலைங்க. வதன்னு உதச்சா கூட ஸ்டார்ட் ஆகலை. என்னடா தகர டப்பா வண்டின்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, உங்களுக்கு தான் இது தகர டப்பா, எனக்கு இது வண்டி தான். ஆனால் என்னடா இது, ஒரு நாள் பன் பட்டர் ஜாம் சாப்பிட்டு வீட்டில் ரெஸ்ட் எடுக்கலான்னு வெளில கிளம்புனா வண்டியும் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. அப்போ தாங்க எனக்கு ஞாபகம் வந்துச்சு, என் வீட்டில் இந்த ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. உடனே வண்டியை ஆஃப் பண்ணிவிட்டு குடுன்னு மேலே போயிட்டு கதவை திறக்கிறேன். அப்பா இந்த நேரத்தில் தான் பொறுமையாக திறக்கும். உள்ளே அது வச்ச இடத்துல இருக்குதான்னு போயிட்டு பார்த்தா அங்கேயே தாங்க இருக்குது. வேறு ஒன்றும் இல்லை, என்னோடய சைக்கிள் தான். வாங்கி 1 வருஷம் ஆகுது, 1 மாதம்தான் ஓட்டினேன். அதுக்கப்புறம் இந்த ஹால்லேயே தான் நிற்குது. அட பாவிங்களா, சிலந்தி வளர்ப்பின்ற அளவுக்கு நிறுத்தி வச்சுருக்கேங்க சைக்கிளை. 1 மாதம் கூட ஓட்டலாங்க. எவ்வளோ ஆசையாக வாங்கினேன். இன்றைக்கி வேறு வழியே இல்லை, இந்த சைக்கிளை க்ளீன் பண்ணி எடுத்துன்னு போக வேண்டியது தான். டாடா, க்ளீன் பண்ணிவிடுவோமா? வாங்க போவோம். முதல்ல மாட்டி வச்சுருக்க கூட ஹெல்மெட்டெல்லாம் எடுக்கணும். பக்கத்தில் செருப்பு ஷூ எல்லாத்தையும் அடுக்கி வச்சுருக்கேன், அதை எல்லாத்தையும் ஃபஸ்ட் டிஸ்போஸ் பண்ணுவோம். கியர்லாம் ஒர்க் ஆகுதானே தெரியல, வண்டி ஓட்டினா தான் தெரியும் கியர்லாம் பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுதான்னு. ஓரளவுக்கு சைக்கிளை பர்ஃபெக்டாக தொடச்சாச்சு. இப்போது ரைடு போக வேண்டியது தான். சைக்கிள்லேயே போய் பன் பட்டர் ஜாம் வாங்கிட்டு வந்துடுவோமா? சைக்கிளில் காற்று ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. எப்படியோ மேனேஜ் பண்ணி ஓட்டிகிட்டு வந்துட்டேன். கியர் போட்டு ஓட்டினாலுமே கால் ரொம்ப வலிச்சுது. ஒரு வழியாக சைக்கிள் கடைக்கு வந்தாச்சு. காற்றடிச்சா போதும்னு நினைக்கிறேன். அண்ணன் காற்றும் அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஓகேங்க, காற்று அடித்தோடனே பர்ஃபெக்டாக அடிச்சுங்க. 1 வருஷமாக வண்டி ஓட்டாமல் நிற்குது, பெரிய செலவு வச்சிருமோன்னு நினச்சேன். காற்று அடித்தோடனே பர்ஃபெக்டாக அடிச்சு ஒரு வழியாக பேக்கரிக்கு வந்துட்டாங்க. பன் பட்டர் ஜாம் வாங்க. இங்கே வரத்துக்கு இவ்வளோ போராட்டம். 2 பன் பட்டர் ஜாம் பார்சல் வாங்கிட்டேன். சைக்கிள் ஓட்டிகிட்டு வந்ததுனால செம்ம டயர்டாக இருந்துச்சு. ஃப்ரூட் மிக்சர் ஒன்று குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஃப்ரூட் மிக்சர்லாம் சின்ன வயசில் குடித்தது, அந்த ஞாபகம் அப்படியே வந்துச்சு. இந்த சமோசா, ஃப்ரூட் மிக்சரு, சைக்கிள் ஓட்டுறது, இந்த மாதிரியான மெமரிஸ் உங்கள் லைஃப்பில் நீங்களும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருந்தீங்க? கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், அதை பார்த்து நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஒரு வழியாக வீட்டுக்கு வந்துட்டேங்க. சைக்கிளை பைக்கோடு வச்சு ஒயர் லாக் பண்ணிட்டேன். வீட்டுக்கு போய்ட்டு சாப்பிட்டு தூங்க வேண்டியது தான். செம்ம டயர்டாக இருக்குங்க. இன்னையோட லஞ்ச் இவ்வளோ தான். பன் பட்டர் ஜாமு அப்புறம் பாதாம் மில்க் வாங்கியிருந்தேன். அதுவே போதும், செம்ம ஃபீலிங்காக இருக்கும். சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் தூங்கணுங்க. ஈவினிங் வேறு நைட்டு டின்னருக்கு சமைக்கணும். சரி, நான் சாப்பிட்டு தூங்குறேன், ஈவினிங் பார்ப்போம்.
குட் ஈவினிங் கைஸ். 2 மணி நேரம் நல்லா தூங்குனேன். என்னன்னு தெரில, மூடே சரியில்லைங்க. தூங்கி எழுந்ததும் குக் பண்ண வந்துட்டேன். வெசல் வாஷ் பண்ணலான்னு வந்தால் சகிக்கல. ஐயோயோ, இன்றைக்கி செம்ம மூட் ஆஃபாக இருக்குது. சப்பாத்தி செய்யலான்னு பிளானு. அதனால் மாவெல்லாம் உருட்டுறதுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு மாவு உருட்டி பார்த்தேன். இன்றைக்கி எதுவுமே வர மாதிரியே தெரில. உருட்டுனா கேவலமாக வருது, ஷேப்லெஸ்ஸாக. மூடு சரியில்லைனா எந்த வேலையுமே பண்ணக்கூடாதுன்றதுக்கு இது தான் பெஸ்ட் எக்ஸாம்பிளுங்க. அவ்வளோ நேரம் மாவு உருட்டி எந்த ஷேப்பில் வந்திருக்குன்னு பாருங்களேன். இதை தவால போட்டு எடுத்தால் கல் மாதிரில இருக்குது. வீடியோவில் வேணால் சிரிக்கலாம், உள்ளே செம்ம காண்டாக இருக்குங்க. எவ்வளோ மாவு வேஸ்ட்டாக போச்சு. எண்ணெய் வேறு நிறைய ஊற்றிட்டேன். தேவையில்லாத வேலை தான். பசி வேறு எடுக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல. முந்தா நேற்று வச்சு இந்த பிரெட் பாக்கெட்டில் ஒரு 3 பிரெட் ஸ்லைஸ் இருந்துச்சு. பசி நம்மளால் தாங்க முடியாதுன்னு நேற்று வச்ச சிக்கன் குழம்புல அதை தொட்டு சாப்பிட்லான்னு பிரெட் எடுத்துக்கிட்டேன். 2-3 ஸ்லைஸாக கட் பண்ணி அப்படியே கடாயிலேருந்தே எடுத்து பிரெட்டுக்கு நடுவில் அந்த சிக்கன் குழம்பு வச்சு சாப்பிட்டா அடடடா செம்மையாக இருக்குங்க. மூடு சரியில்லைன்றதை எப்படிலாம் பண்ணி சமாளிச்சிட்ருக்கேன்னு பாருங்களேன். இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. நான் போய் குளிச்சுட்டு வெளில போனால் தான் மூடு சரியாகும்னு குளிக்க கிளம்பிட்டேன். அப்பப்போ வெளியில் போய் ஃப்ரெஷ்ஷாக வாங்கினோங்க. அதனால் குளிச்சுட்டு வந்து வெளில கிளம்பிட்டு இருந்தேன். ஃபேஸ் ரொம்ப டல்லாக இருக்குல்ல. வெளில போயிட்டு வந்தால் சரியாடுன்னு நினைக்கிறேன். தலைலாம் வாரிட்டு பக்காவாக வெளில கிளம்பி வண்டி எடுக்கலான்னு வண்டி எடுக்கிற மூடும் இல்லைங்க. சரி நடந்தே போகலான்னு நடக்க ஆரம்பிச்சிட்டேன். ஹெட்ஃபோன்ஸில் பிடிச்ச பாட்டை வச்சு நடக்க ஆரம்பித்தா நடக்கிற தூரமே தெரிலங்க. பக்கத்தில் ஒரு பரோட்டா கடை இருந்துச்சுங்க. இதுக்கப்புறம் வீட்டுக்கு போய்லாம் சமைச்சா வேலைக்கு ஆகாதுன்னு 2 பரோட்டா வாங்கி சாப்பிட்டு டின்னரையும் முடிச்சிட்டேன். ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், அட்வைஸ்ன்னு நினச்சிக்காதீங்க. எல்லாருக்குமே மூட் ஆஃப், ப்ராப்ளம், பிரச்சனை லைஃப்பில் இருந்துகிட்டே தான் இருக்கும். நம்மளால் ஒரு விஷயத்தை கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா அதை அப்படியே விட்டுருங்க. நான் செம்ம மூட் ஆஃபில் இருந்தேங்க. நடந்து போனதுனாலே என்னமோன்னு தெரில, மூட் ஆஃப் எல்லாமே மறந்து போய் நார்மல் ஆகிடுச்சு. உங்களுக்கும் நான் அதை தான் சொல்கிறேன். அமைதியாக நடந்து பாருங்கள். உங்கள் ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆகும்னு சொல்ல மாட்டேன், அதை ஹேண்டில் பண்ணுற ஸ்ட்ரென்த் கிடைக்கும் தான் சொல்கிறேன். இது வரைக்கும் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ். எனக்கு தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை தாங்க. சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். அன்டில் தென் பாய் ஃப்ரம் ட்ரம்ஸ் ஐசாக்.